இந்த உலகம் கண்ட மிகப்பெரிய இதிகாசம். அதிகாரம், தர்மம், துரோகம், பக்தி, வீரம் அனைத்தையும் ஒரே கதையில் இணைத்த அதிசயம். இது ஒரு சாதாரண போர்க்கதை அல்ல. இது மனித மனத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தும் ஒரு உயிருள்ள உலகம். ஒரு குடும்பத்தில் தொடங்கிய பிளவு உலகையே அதிர வைத்த யுத்தமாக மாறியது. அந்த போர்க்களம் ஆயிரக்கணக்கான வீரர்கள், ரதங்கள், யானைகள், குதிரைகள். அங்கு ஒலித்தது வெறும் ஆயுதங்களின் சத்தம் அல்ல, அது தர்மம் மற்றும் அதர்மத்தின் மோதல். ஒரு பக்கம் தர்மத்தை காப்பவர்கள், நீதிக்காக போராடும் வீரர்கள். மற்றொரு பக்கம் அதர்மத்தில் செல்பவர்கள், அதிகாரத்திற்காக எதையும் செய்ய தயங்காதவர்கள். இந்த யுத்தத்தின் மையத்தில் ஒரு வீரன் தன் மனதில் போராடினான். இதுவே